வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டூப்ளெக்ஸ் டைப் இண்டிவிஜுவல் ஹோம் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சோல்ட் அவுட் ப்ராப்பர்ட்டி. அதன் காரணமாக தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின எந்த ஒரு தகவல்களையும் மென்ஷன் பண்ணலை. இருந்தாலும் ஏன் இந்த வீடியோ, ஏன் இந்த போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒய்டி ப்ராப்பர்ட்டி குழுவை சார்ந்த பில்டர்ஸ் மூலமாக கட்டப்பட்ட ஒரு லோ பட்ஜெட் டூப்ளெக்ஸ் இண்டிவிஜுவல் ஹோம். உங்களுக்கும் டைரெக்டாக ப்ராப்பர்ட்டி வாங்குறத தாண்டி இதே மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு அழகான ஒரு வடிவமைப்பில் ஒரு ப்ராப்பர்ட்டியை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், வீடாக இருந்தாலும் சரி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாம். டைரெக்டாக பில்டரை சிட்டிங் கொடுத்துருவோம், உங்களுக்கான சைட் விசிட்டும் பண்ணிடலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டு, பில்டிங் அக்ரிமெண்ட்டு, இபி, சம்பு, போர்வெல், காம்பவுண்ட் வாலு, பில்டிங்கு, ஃப்ரண்ட் எலிவேஷன் அனைத்தையுமே டைரெக்டாகவே உட்காந்து பேசிடலாம். அக்ரிமெண்ட் லீகல் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். இதே மாதிரியான தரமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கட்டித்தரப்படும். இதே தாண்டி உங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை ரீசேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை சிறந்த முறையில் ரீசேலுக்கு கொண்டு தரப்படும். நீங்கள் தொடர்ந்து ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோலேயே ஒரு 2 தகவல் சொல்லிடலான்னு பார்க்குறேன். பொதுவாகவே ரீசேல் பண்ணுறவங்க, அதாவது ஒரு நிலத்தை இன்னொருத்தவங்களுக்கு விற்கிறவங்க 2 விஷயம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்லைன் ஈஸி பண்ணுறது வெறுமனே ஆன்லைனில் ஈஸி போட்டு அந்த நம்பரில் யார் வேணாலும் பார்க்குற மாதிரி அனுப்பிச்சிடுறாங்க. அது ஆக்சுவலாக தப்பு. அது இன்னொன்று, ஆன்லைன் ஈஸியே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் செல்லாத ஒன்று. ஆன்லைனில் டிஜிட்டல் ஈஸி, அதாவது பார்கோடோட சேர்ந்து வர ஈஸி மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே செல்லுபடி ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஈஸின்னு ஒன்று எடுக்க போகும்போதே டிஜிட்டல் ஈஸின்னு கேட்டு எடுங்க. ஒன்று. 2வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசேலுக்கு விற்கக்கூடிய தங்களுடைய இடங்கள் எல்லாமே இண்டிவிஜுவல் பட்டாவாக பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா ப்ராப்பர்ட்டியோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருந்த பட்சத்திலும் இண்டிவிஜுவல் பட்டா அப்படிங்கிறது ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம். இண்டிவிஜுவல் பட்டா இருந்தால் தான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். ஜாயிண்ட் பட்டாவில் இருக்கும், கூட்டு பட்டாவில் இருக்கும். கூட்டு பட்டா இல்லாமல் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் இண்டிவிஜுவல் பட்டாவாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ரீசேலுக்கு கொண்டு வாங்க.